அடுத்து நாங்கள் குடி தான் பார்க்க போகிறோம். குடியுங்க. குடி சிங்கத்தில் எப்படி குடி பீப்பான், அது சின்சியர் இல்லை தானே. அது ஃப்ரெண்டுக்கு தான் யூஸ் பண்ண முடியும், கொமனாக யூஸ் பண்ணுற இல்லை. குடியுங்க பொண்ணை, தண்ணி குடியுங்க வතුර බොන්න. குடிக்க பொன்னட்ட. இந்த சிங்கத்தில் பொன்னட்ட தான் வரும், ஆனால் இந்த ட சைலண்டாக தான் வரும். அப்படியே இந்த பொண்ணை தான் யூஸ் பண்ண வேணும். பால் தான் குடிக்க வேணும், தவால் தமாய் பொண்ண ஓனே. நான் டீ குடிக்க போகிறேன், මම டீ බොන්න යනවා. குடிச்சிட்டன் බිව්වා. பால் குடிச்சிட்டன் කිරි බිව්වා. தண்ணி குடிச்சிட்டன் වතුර බිව්වා. குடிச்சிட்டு பீலா. நான் தண்ணி குடிச்சிட்டு வாரன், மம வතුර බීලා එන්නම්. நான் டீ குடிச்சிட்டு வாரன், மம டீ பீலா එන්නම්. குடிச்சிட்டீங்களா බිව්වද. இது கொஸ்டின் ஃபார்ம். மருந்து குடிச்சிட்டீங்களா, பெஹெத் බිව්වද. தண்ணி குடிச்சிட்டீங்களா, வතුර බිව්වද. ஃபியூச்சர் டென்ஸில் குடித்திட்டேன், குடித்திட்டார், குடித்திட்டா, குடித்திட்டது. போய். அவர் மருந்து குடித்திட்டார், யா பெஹெத் போய். நாய் தண்ணி குடித்திட்டது, பல்லா வතුර போய். அது எல்லாம் ஆக்களுக்கு ஒன்று தான் வரும், போய். குடிக்கல எண்டா බිව්වේ නැත්නම්. குடிக்கல எண்டா சரி வராது, බිව්වේ නැත්නම් හරියන්නේ නැහැ.